உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்ட் மைக்ரோவேவ் ஓவன் ஸ்டாண்ட்ஸ் வந்து பார்க்க போறோங்க. பொதுவாகவே நம்ம ரெஃப்ரிஜரேட்டரோட ஸ்டாண்ட் பத்தி பார்த்தோம், வாஷிங் மிஷினுக்கான ஸ்டாண்டை பத்தி பார்த்தோம், அதுக்கான கவர்ஸும் வந்து நிறைய மாடல்ஸ் பார்த்தோம். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைக்ரோவேவ் வைக்கிறதுக்கு ஏதாவது ஸ்டாண்ட்ஸ் வந்து இண்டிவிஜுவலா கிடைக்குமா, ஸோ என்னுடைய கிச்சன்ல வந்து நான் ஆர்கனைஸா வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும், ஏதாவது சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. ஸோ அந்த வகையில் மைக்ரோவேவ் ஓவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாண்ட் மாடல்ஸ் வந்து கிடைக்கும். நல்ல ஒரு மெட்டல் ஃபினிஷ்ல பண்ணியிருக்க மாதிரி மைக்ரோவேவ் ஓவன் ஸ்டாண்ட் வந்து வாங்கிக்கணும். அது மட்டும் இல்லாம கிளீனான ஒரு மெட்டல் ஃபினிஷ் வந்து பண்ணியிருக்கணும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான மெட்டல்ல பண்ணக்கூடிய எல்லா மெட்டீரியல்ஸுமே வந்து ஒட்ட வைக்கிறதுக்கு ஆர்க் வெல்டிங் பண்ணுவாங்க, இல்லைன்னா கேஸ் வெல்டிங் பண்ணுவாங்க. பொதுவா ஆர்க் வெல்டிங் பண்றாங்க அப்படின்னாவே வந்து ஃபினிஷிங் வந்து அந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனா அதுவே உங்களுக்கு கேஸ் வெல்டிங்ல பண்ணாங்க அப்படின்னா ரொம்பவே நல்ல ஒரு ஃபினிஷிங் வந்து பார்க்கலாம். ஸோ அதனால நீங்க வாங்கக்கூடிய மெட்டீரியலுடைய மெட்டல் ஃபினிஷ் என்ன அப்படிங்கிறது வந்து ஷோரா பார்த்துக்கோங்க. ரெண்டாவது விஷயம், இதோடைய டாப் சைட்லயும் பாட்டம் சைட்லயும் உங்களுக்கு ஷெல்ஃப் மாதிரியான காம்பினேஷன்ல வந்து நிறையவே கிடைக்குது. ஸோ வுட் அதுல வந்து ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்க. சோ இது மூலமா நீங்க டாப் சைடுல கூட அந்த ஸ்பேஸ் வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டு அதுக்கு மேல கூட உங்களுக்கு தேவைப்படக்கூடிய சில கிச்சன் ஐட்டம்ஸ் வந்து அழகா வச்சு நீங்க தாராளமா யூஸ் பண்ணிக்க முடியும். சோ உங்களுடைய கன்வீனியன்ட் யூஸ்க்கு ஏத்த மாதிரி வந்து நிறைய ப்ராடக்ட் வந்து மார்க்கெட்ல இ-காமர்ஸ்ல அவைலபிளா இருக்கு. சோ உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் தேவை, உங்களுடைய ஆர்கனைசர், உங்களுடைய கிச்சனை நீங்க எப்படி ஆர்கனைஸா வச்சுக்க போறீங்க அப்படிங்கிறதுக்கு ஏத்த மாதிரி நல்ல ஒரு மைக்ரோவேவ் ஓவன் ஸ்டாண்டை வந்து சூஸ் பண்றது ரொம்பவே அவசியமானதுன்னு தான் சொல்லுவேன். பெரும்பாலும் இந்த மாதிரியான பர்டிகுலரா இருக்கக்கூடிய மைக்ரோவேவ் ஓவன் எங்கெல்லாம் அதிகமா யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா கிச்சன் மாதிரியான இடங்கள்ல, அதே மாதிரி ஒர்க் ஸ்பேஸ்ல. இந்த கிச்சன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு ஷாப்பா இருக்கலாம், இல்ல ஒரு ஹவுஸா இருக்கலாம், இல்ல ஒரு என்டர்பிரைசஸா இருக்கலாம். சோ சம்திங் எனிவேர் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சோ அந்த மாதிரியான இடங்கள்ல வைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான மைக்ரோவேவ் ஓவன் ஸ்டாண்ட் வந்து உங்களுக்கு மார்க்கெட்ல ரொம்பவே ஈஸியா அவைலபிளா இருக்கு. கன்வீனியன்ட்டான யூஸ், ஸ்பேஸ் ஆர்கனைஸா வச்சுக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இதுக்கான ப்ராடக்ட் வாரண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 6 மாசத்துல இருந்து 1 வருஷம் வரைக்கும் நிறைய யூனிக்கான பிராண்ட்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. சோ இப்போ நான் சொன்ன சில விஷயங்களை பேஸ் பண்ணி நல்ல ஒரு குவாலிட்டியா இருக்கக்கூடிய மாடலை வந்து நான் சில லிஸ்டிங் வந்து வச்சிருக்கேன். அது என்ன ஏது அப்படிங்கறத பார்க்கலாம். 5th பிளேஸ்ல Pamirate ஓவன் ஸ்டாண்ட் பத்தி பார்க்க போறோம். டபுள் லேயர் ஸ்பேஸ் சேவிங் மைக்ரோவேவ் ஓவன் ஸ்டாண்ட் மாடலா வருது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மைக்ரோவேவ் ஓவன் அண்ட் ஸ்டாண்ட் மாடலா கொண்டு வந்திருக்காங்க. 12 ஹூக்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. கிச்சனுடைய அக்சசரிஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம ஈஸியா அசெம்பிள் பண்ணிக்கலாம். மைக்ரோவேவ் ஸ்டாண்ட் பொறுத்த வரைக்கும் ரெகுலர் யூசேஜுக்கு ரொம்பவே பெர்ஃபெக்ட்டா இருக்கும். உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல தான் பண்ணிருக்காங்க. Amazon இந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் 699 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 7.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 28 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல Kawachi ஓவன் ஸ்டாண்ட் பத்தி பார்க்க போறோம். கிச்சன் கவுண்டர் ஷெல்ஃப் மைக்ரோவேவ் ஓவன் ஸ்டாண்ட் மாடலா வருது. மேட் ஆஃப் பவுடர் கோட்டட் அயன் டியூப்ஸ் கொடுத்திருக்காங்க. கேன் ஸ்டோர் ஃபுட் பாட்ஸ், பேன்ஸ், டிஷஸ், கப்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆல்சோ விஸ்டாண்ட் ஹெவி லோட் கெபாசிட்டி அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. Amazon இந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் 1490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 7.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 14 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல இந்தியன் ஓவன் ஸ்டாண்ட் பத்தி பார்க்க போறோம். 23.6 இன்ச்சஸ் மைக்ரோவேவ் ஓவன் ஸ்டாண்ட் மாடலா வருது. கிச்சன் கேபினெட் அண்ட் கவுண்டர் ஷெல்ஃப் ஆர்கனைசர் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்பைசி ஷெல்ஃப் ரேக் டோஸ்டர் ஆர்கனைசர், ஆர்கனைசிங் பிளேட்ஸ், கப்ஸ் அண்ட் பாட்டில்ஸ் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். Amazon இந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் 1799 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 150 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல Livzing ஓவன் ஸ்டாண்ட் பத்தி பார்க்க போறோம். 3 டயர் மெட்டல் மைக்ரோவேவ் ஓவன் ஹோல்டர் ஸ்டாண்ட் மாடலா வருது. குக்கர், அண்டென்சில்ஸ், ஸ்டோரேஜ் கேபினெட் ஆர்கனைசர் சொல்றாங்க. ஷெல்ஃப், டிஷ் ரேக் ஃபார் ஹோம் அண்ட் கிச்சன் அப்ளையன்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஹை பில்ட் குவாலிட்டி மெட்டல் பைப் இருக்கு. Amazon இந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் 3199 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 44 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 1st பிளேஸ்ல Plantexல இருந்து வரக்கூடிய ஓவன் ஸ்டாண்ட் பத்தி பார்க்க போறோம். பிரீமியம் ஹை குவாலிட்டி ஹை கிரேட் மைக்ரோவேவ் ஓவன் ஸ்டாண்ட் மாடலா வருது. ஓவன் ஸ்டாண்ட், கிச்சன், ஸ்டோரேஜ், ரேக் அண்ட் செல்ஃபுக்காக இதை யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரையாங்குலர் மெக்கானிக்கல் ஸ்ட்ரக்சர் கொடுத்திருக்காங்க. இந்த ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் 4 நான் ஸ்லிப் சக்ஷன் கப்ஸ் ஆன் த பாட்டம்ல வருது. Amazon இந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் 1799 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 154 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த ஓவன் ஸ்டாண்ட் மாடல் எல்லாத்தையும் Flipkart and Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன்லயும் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ற வேணும் அப்படினா ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. பட் Amazon இருக்க சேம் பிராண்ட் சேம் ப்ராடக்ட் Flipkartல சில இருக்கு. சோ அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ப்ராடக்ட்டான லிங்க் கீழ டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். வேணும் அப்படினா ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோக்களை சந்திக்கிறேன். Until signing off, Vijay, bye bye, see you, have a nice day.